ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஃப்எஃப்கே. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு நல்லா ஃபைட் பண்ணிட்டு கடைசியில் நாங்கள் செத்து போயிடுவோம். நானும் எங்கள் அண்ணனும் இங்கே பாருங்க. ஆனால் போவோம், ஒருத்தருக்கிட்ட கில் அடிக்க மாட்டோம். ஆனால் ஜாலிக்கு போட்டோம். இதில் என்ன யூஸ்னால் ஒரே ஒரு ஹைட் பிளேஸ் நான் சொல்லியிருப்பேன். அந்த ஹைட் பிளேஸை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அது ஜோனு ஃபஸ்ட்டு ஜோனில் செகண்ட் ஜோனில் இருக்கும் அந்த ஹைட் பிளேஸ். அவ்வளோதான், கேம்குள்ளே போயாச்சு. ஓகே வாங்க, வந்தாச்சு. ஐயோ எங்கே அண்ணனை காணோம். வராங்க. ஓகே வாங்க இறங்கிடலாம். இறங்கியாச்சு, போய்கிட்டு தான் இருக்கோமா. இந்த ஸ்கேட் போர்டோட ஆஃபர் நேற்றுக்கே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், இறங்கியாச்சு. ஸ்கார் தான் தெரிஞ்சு எடுத்தோன்னே. இவங்க ஸ்கார் போய் எடுத்துகிட்டு வரலாம். இங்கே இருக்குது ஸ்காரை காணோம். P90 கிடச்சிருச்சு. ஸ்கார் கிடைக்க மாட்டேங்குதே. ஐயோ, P60யா M60யா? ஸ்கார் கிடச்சிரு. அப்போது ஸ்கார் கிடைக்கல. ஷார்ட் கன்னா சரி விடு. அந்த அண்ணனுக்கு P90 கொடுத்துட்டு ஷார்ட் கன் எடுத்துக்கலாம். ஓகே கொடுத்தாச்சு. இப்போ நம்மளும் ஷார்ட் கன் எடுத்தாச்சு. இப்போ ஓடுறோம் பார்த்தீங்களா. இப்போ எங்கே ஓடுறோன்னு எனக்கே தெரில, ஆனால் ஓடுறோம். எங்கேயாச்சும் போவோம். ஸ்கார் கிடச்சிருச்சு. ஐயோ ஏற முடியல. சுற்றி போவோமா? ஐயோ பாவம், பெட்டு சுற்றி வருது. ஓகே புல்லட் எடுத்தாச்சு. வாங்க போகலாம். இங்கே பேக் இல்லையே. எங்கண்ணா அண்ணன் அங்கே போகிறாங்க, போய் பார்த்து வரலாம். அண்ணே நில்லுங்கண்ணே. ஓகே ஷீல்டு கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு இது கிடச்சிருக்கு, ஸ்மோக் பாம். அந்த அண்ணனுக்கு P90 கொடுத்தேன்ல, அந்த அண்ணனுக்கு புல்லட் இங்கே இருக்கா? ஐயோ அந்த அண்ணனை கூப்பிடுங்கடா. அண்ணே இங்கே வாங்க, இங்கே உங்களுக்கு புல்லட் இருக்குது. அந்த அண்ணன் எங்கேயும் அங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த இது இருக்க போகிறாங்களா? சரி போங்க. ஓகே அந்த அண்ணனை கூப்பிடுங்கப்பா. அண்ணே வாங்கண்ணே. இது இருக்க போகிறாங்களா? சரி சீக்கிரம் வாங்க அண்ணே, உங்களுக்கு தரேன். அது பேர் என்ன? P90 புல்லட்டு. வாங்க இந்த சைடு தான். நான் ஆளை காணோம். எங்கடா ஆளை காணோன்னு பார்த்தேன். அங்கடா நிற்கிறாங்க. ஓகே வாங்க, நான் முன்னாடி போய் காமிக்கலாம். இடத்த அவங்க எடுத்துக்குவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஹைட் பிளேஸ்ன்னு சொன்னேன்ல, அது இங்கே இல்லை, அங்கிட்டு போகணும். அந்த ஹைட் பிளேஸ் பார்த்து ஒரு ஜோனு வரும். நாங்கள் போய்கிட்டே இருப்போம். ஒருத்தன் இன்னொரு ஹைட் பிளேஸில் ஒளிஞ்சிருப்பான். எங்களை பார்த்து நான் ஸ்கோப் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுக்குள்ளே என்னை AW வச்சு போட்டுருவான். இவங்க என்ன காப்பாற்ற வரும்போது இன்னொரு ட்ரக்குக்கான மான்ஸ்டர் ட்ரக் வச்சுக்கிட்டு இந்த நேரம் வந்து ஏற்றிடுவான். ஆனால் 2 பேருமே விக்கெட்டு. இங்கே வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே ஒரு புல்லட்டு எடுத்துக்கோங்க. இந்த வாங்க, அங்கிட்டு ஒரு புல்லட் இருக்குது. எடுத்துக்கிட்டிங்களா? அதா சார்ஜர் மறந்துட்டேன். ஓகே படுத்து என்ன பண்ணலாம். குளோவால் தாங்க. தேங்க்யூ. எங்கண்ணே போகிறீங்க? வெஸ்ட்
யானே வேஸ்ட்டு பண்ணுறீங்க? இதா ஓகே ஓகே அடிச்சிடலாம் வேணா அப்படின்னு சொல்லி ஒரு குத்துன உடனே போயிடுவான். பாவம் அடிக்கலான்னு வந்தாங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ எங்கே போகிறோன்னா அந்த இடம் தான் தெரியலையே எங்கே போகிறோன்னு. புரிஞ்சிருச்சே. போகலாம். நம்ம எங்கே போகிறோன்னு கண்டுபிடிங்க. இப்போ தான் நம்ம அந்த ஹைட் பிளேஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். எங்களுக்கே அது ஹைட் பிளேஸ்னு. அது ஹைட் பிளேஸ் இல்லை, சாதாரணமாக எல்லாருமே உட்காடுறதுதான். நான் அவ்வளோக்கா பார்க்காதவங்களுக்கு சும்மா சொல்கிறேன். அங்கேருந்து உட்காந்திங்கன்னா நல்லா ஸ்கோப் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். இருங்க உங்களுக்கு ஒரு எனிமையை காட்டுறேன். உட்காந்த இடம் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன் அந்த ஹைட் பிளேஸை பற்றி. அது போடணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும். நான் உங்களை மிரட்டால சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்த வீடியோ போட உங்களுக்கு பாக்ஸில் வரும். இங்கே பாருங்க, இப்போ அங்கே போகிறோமா, அங்கே இருக்கும். அங்கிட்டும் இல்லை பின்னாடி நாங்கள் சும்மா ஆடிக்கிட்டு இருக்கேன். எங்கே பாருங்க, அங்கே போகணும். அவ்வளோதான், போயாச்சுப்பா. இதான் ஹைட் பிளேஸ். இதுக்கு மேலே பாதி பேர் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இது ஹைட் பிளேஸாக தெரிஞ்சிச்சுன்னா ஓகே, தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் இப்போ ஒருத்தர் ஒழிஞ்சிருக்காங்களா அந்த ஹைட் பிளேஸ் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன் எப்படி அங்கே வந்தாங்க. இதுதான் ஹைட் பிளேஸ். அவ்வளோதான், உங்களுக்கு குளோவால் போட்டால் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, நான் ஒரு குளோவால் போடுறேங்க. அவ்வளோதான். இதான் ஹைட் பிளேஸ். இங்கேருந்து கீழே குச்சாலும் திரும்பி மேலே அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, கொஞ்ச நேரம் இங்கே இருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல், லைக், ஷேர்னு அப்படி பண்ணணும் தெரியுமா. இப்போ நீங்கள் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா இறக்கி விட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரவுண்டாக என் சேனல் பேர் போட்டு FFK ஃப்ரீ ஃபயர் கிங்ஸ் அந்த மாதிரி வந்து சைடில் 3 புள்ளி இருக்கும். என் சேனலுக்கு பக்கத்தில் சைடில் 3 புள்ளியை கிளிக் பண்ணால் ஷேர்னு இருக்கும். ஷேர் எழுதிட்டு வாட்ஸ்அப் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் ஒரு 5 பேர்த்துக்கு தான் அனுப்ப முடியும். தெரிஞ்சவங்களுக்கு கிளிக் பண்ணி லான்ச்சு கொடுத்துட்டிங்கன்னா போயிடும். போனதுக்கப்புறம் அவங்க அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. அதை இதுதான் ஷேர். கமெண்ட்னா இங்கே பாருங்க, கடைசிக்கு போங்க. கடைசிக்கு போனதுக்கப்புறம் ஒரே ஒரு கமெண்டு இது செக்ஷன்னு இருக்கும். கமெண்ட் வந்து ஆனுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சதை டைப் பண்ணிங்க. டைப் அடித்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க, நான் பார்த்துக்குவேன். அடுத்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் போட்டு வந்தீங்கன்னா நான் பார்த்துக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒருத்தன் எனிமி இருப்பான்னு நினைக்கிறேன். இங்கே இல்லை இருங்க. தேவையான பொருளை மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஜோனு வேறு வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பாருங்க, இப்போ ஸ்கோப் கன் எடுத்துருக்கேன் நான். ட்ரான்ஸ்ஃபர்னு P6M60 வேணாம், அதுக்கு பதிலாக ஸ்கார் எடுத்துக்கலாம். ஸ்கார் திரும்பி நான் லூஸு மாதிரி ஓடி வருவேன். ஸ்கார் அவ்வளோதான், போகலாம். அங்கே ஒரு ஆட்டோ இருக்க மாட்டேன். ஆட்டோ தான், வாங்க போயிடலாம். ஏறி ஓகே, ஆட்டோவில் ஏறலாம். போய் என் கூட விளாட்றது எங்கள் அண்ணன் தான். எங்கள் அண்ணன் எப்படி விளாட்றதுன்னு கொஞ்சம் இல்லை கமெண்ட் அடிங்க. எப்படி விளாண்டோன்னா அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ நேராக எங்கள் அண்ணங்கிட்ட போகலாம். ஆனால் பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம். அப்படியே நான் வர மாட்டேங்கண்ணா. வாபாய் ரவி பாய். வராங்க. இங்கே வாங்க. வண்டியெல்லாம் அதுக்கு வேஸ்ட்டாக ஓடிடலாம் நம்ம.
அவர் வண்டியில் ஏறிட்டாரு. நம்ம கிட்ட வந்தாரலாம் அவர் வருவார் எடுத்துகிட்டு. இங்கே ஜோன் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இருக்கு வண்டி. இங்கே பாருங்க ஜோனுக்குள்ளே போடாது. ஐயோ ஐயோ இல்லைங்க நின்றுங்க வரேன். இன்னும் நான் போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் நாங்கள் எனிமியை பார்ப்போம். இந்த அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் அப்படியே ஒரு வளைவை விட்டு இந்த அங்கே இருக்கான் பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? நல்லா பாருங்கப்பா. அங்கே இருக்கான் பாருங்கப்பா. இங்கே பாருங்க. அவ்வளோதான் ஹெட்ஷாட்டு. இப்போ பாருங்க இவர் நம்மளை காப்பாற்ற மாதிரி மான்ஸ்டர் ட்ரக்கில் ஒருத்தர் வந்து போட்டுருவான். வாப்பா சீக்கிரம் வந்து காப்பாற்றுப்பா ரவீந்திரன் அண்ணே வாங்கண்ணே. அவ்வளோதான் உயிர் கொடுங்கண்ணே. தேங்க்யூ தேங்க்யூ அப்படின்னு சொல்ல போடுறான். பின்னாடி ஒருத்தன் வந்து அவ்வளோதான் என்ன போட்டானா. அவ்வளோதான் டீம் அவுட்டு. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா அந்த ஹை பிளேஸை நான் அடுத்த இதில் போடுறேன். எனிமி போட்டாங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். எல்லாம் கஷ்டப்பட்டு தான் எடிட் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ பிடிச்சிருக்கல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.